வரப்பா. ஸ்டார்ட் பண்ணலாம். என்ன கோ-ஹோஸ்ட் பண்றீங்களா மாதாஜி? நான் ஹோஸ்டே ஸ்கிரீன் பண்றேன். ஷேர் பண்றதுக்கு. ஹரே கிருஷ்ணா. ஹோஸ்ட் பண்ண என்ன கோ-ஹோஸ்ட் பண்ணிட்டு உங்களுக்கு நான் உங்களை ஹோஸ்ட் பண்றேன். நீங்க அப்புறம் என்ன கோ-ஹோஸ்ட் பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஹோஸ்ட் பண்ணியாச்சு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸ்டார்ட் பண்ணலாமா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஹரே கிருஷ்ணா கிட்ஸ் எல்லாரும் வீடியோ ஆன் பண்ணிக்கோங்க. ஹரே கிருஷ்ணா. சஷ்வனி ஸ்டார்ட் பண்ணலாமா? எஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வணக்கம் மாதாஜி. பண்ணலாமா? ஹரே கிருஷ்ணா. பக்தி மனம் கவழும் இந்த இனிய காலை பொழுது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் கருணையால் இங்கு கூடியிருக்கும் பக்தர் பெருமக்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கிருஷ்ணஸ்து பகவன் ஸ்வயம். அந்த முழு முதற் கடவுளின் திவ்யமான அருளாசியால் இன்றைய குழந்தைகள் சங்கம நிகழ்வு இனிதே தொடங்குகிறது. மழலைகளில் சொல்லிலும் செயலிலும் அந்த மாயக்கண்ணனை காண நாம் அனைவரும் ஆவலோடு காத்திருக்கிறோம். இந்த தெய்வீக வாய்ப்பினை அடியேனுக்கு நல்கிய நமது மதிப்பிற்குரிய தலைவர் நாமனிஷ்டதாஸ் பிரபுஜி அவர்களுக்கும், என் நேரமும் நல்வழி நடத்தும் தமிழ் குழு தலைவி தாரணேஸ்வரி மாதாஜி அவர்களுக்கும், இந்த குழந்தைகள் சங்கம நிகழ்ச்சியை வழிநடத்தும் உஷா மாதாஜி அவர்களுக்கும் எமது சிரம் தாழ்ந்த நன்றிகளை சமர்ப்பிக்கின்றோம். அனைவருக்கும் இனிய ஹரே கிருஷ்ண வணக்கங்கள். பிருந்தாவனத்தில் வாசம் வீசும் இந்த தூய காலை பொழுதில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் பாத கமலங்களில் அமர்ந்து அவரை துதிக்க கூடியிருக்கும் பக்தர் பெருமக்களை அன்போடு வரவேற்கிறேன். நான் உங்கள் தொகுப்பாளினி கேஷாஸ்வினி 10ஆம் வகுப்பு. நம்முடைய அக இருளை நீக்கி ஆத்ம ஞானத்தை வழங்கும் இந்த இனிய நிகழ்வை நாம் இப்போது தொடங்குகிறோம். தியானம். பகவானை அடைவதற்கு மிக எளிய வழி அவனது நாமத்தை சொல்வது தான். கலியுகத்தில் நாம சங்கீர்த்தனமே மோட்சம் என்பது ஆன்றோர் வாக்கு. அந்த தெய்வீக அதிர்வுகளை நமக்கு தர வருகிறார் பிரகதி. 10 நிமிடங்கள் நாம் அனைவரும் இணைந்து மகா மந்திரத்தை சொல்லி மனதை தூய்மைப்படுத்துவோம். ஹரே கிருஷ்ண பிரகதி. அன்மியூட் பண்ணிட்டு சாண்ட் பண்ணலாம். அன்மியூட் பண்ணுங்க. மியூட்ல இருக்கீங்க பிரகதி. श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरव भक्त वृंदा. हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे.
हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण कृष्ण हरे हरे,
Hare Rama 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 Hare Hare Krishna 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 Hare Hare Rama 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 Hare Hare Krishna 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 Hare Hare Rama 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 Hare Hare Krishna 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 Hare Hare Rama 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 Hare Hare Krishna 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 Hare Hare Rama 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 Hare Hare Krishna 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 Hare Hare Rama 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 Hare Hare Krishna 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 Hare Hare Rama Rama Hare Hare Krishna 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 Hare Hare Rama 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 Hare Hare Krishna Krishna Hare Hare Rama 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 Hare Hare Krishna Krishna Hare Hare Rama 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 Hare Hare Krishna Krishna Hare Hare Rama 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 Hare Hare Krishna Krishna Hare Hare Rama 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 Hare Hare Krishna Krishna Hare Hare Rama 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 Hare Hare Krishna Krishna Hare Hare Rama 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 Hare Hare Krishna Krishna Hare Hare Rama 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 Hare Hare Krishna Krishna Hare Hare Rama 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 Hare Hare Krishna Krishna Hare Hare Rama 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 Hare Hare Krishna Krishna Hare Hare Rama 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 Hare Hare Krishna Krishna Hare Hare Rama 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 Hare Hare Krishna Krishna Hare Hare Rama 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 Hare Hare Krishna Krishna Hare Hare Rama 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 Hare Hare Krishna Krishna Hare Hare Rama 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 Hare Hare Krishna Krishna Hare Hare Rama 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 Hare Hare Krishna Krishna Hare Hare Rama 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 Hare Hare Krishna Krishna Hare Hare Rama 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 Hare Hare Krishna Krishna Hare Hare Rama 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 Hare Hare Krishna Krishna Hare Hare Rama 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 Hare Hare Krishna Krishna Hare Hare Rama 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 Hare Hare Krishna Krishna Hare Hare Rama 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 Hare Hare Krishna Krishna Hare Hare Rama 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 Hare Hare Krishna Krishna Hare Hare Rama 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 Hare Hare Krishna Krishna Hare Hare Rama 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 Hare Hare Krishna Krishna Hare Hare Rama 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 Hare Hare Krishna Krishna Hare Hare Rama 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 Hare Hare Krishna Krishna Hare Hare Rama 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 Hare Hare Krishna Krishna Hare Hare Rama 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 Hare Hare Krishna Krishna Hare Hare Rama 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 Hare Hare Krishna Krishna Hare Hare Rama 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 Hare Shri Krishna Chaitanya Prabhu Nityananda Shri Advaita Gadadhara Shri Vasudeva Gaura Bhakta Vrinda Hare Krishna. ஹரே கிருஷ்ணா. நன்றி பிரகதி. குரு மற்றும் பகவானின் அருளை பெறுவதற்கு முறையான வந்தனம் அவசியம். இப்போது நான் கேசாஸ்வினி பிரணதி மந்திரங்களை சமர்ப்பிக்கிறேன். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சலசலாக்கயா சக்ஷுருன்மீலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदा मह्यं ददातिष्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरुन् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्ण पादान् सगण ललिता श्री विशाखान्वितांश्च हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधा कान्त नमोस्तुते तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय गो ब्राह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय
गोविन्दाय नमो नमः। नमो महावदान्याय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरतसे नमः। नम ॐ विष्णुपदाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिनिति नामिने नमस्ते सरस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाशात्यादेशतारिणे पंचतत्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तशक्तिकं। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैता गदाधर शिवासादि गौर भक्तवृंदा। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा. வாசுதேவ சுதம் தேவம் என்று தொடங்கும் கிருஷ்ணாஷ்டகம் கண்ணனின் அழகையும் அறிவையும் போற்றும் ஒரு அற்புதமான துதி. இதனை பக்தி பெருக்கோடு பாட வருகிறார் லக்ஷிதா. हरे कृष्ण। वसुदेवसुतं देवं कंसचाणूरमर्दनं देवकी परमानन्दं कृष्णं वन्दे जगद्गुरुम्। अतसि पुष्पसङ्हासं हारनूपुरशोभितं रत्नकङ्कणकेयूरं कृष्णं वन्दे जगद्गुरुं। कुटिलालकसंयुक्तं पूर्णचन्द्रनिभाननं विलसत्कुण्डलधरं कृष्णं वन्दे जगद्गुरुं। मन्दारगन्धसंयुक्तं चारुहासं चतुर्भुजं बर्हि पिञ्चावचूडाङ्गं कृष्णं वन्दे जगद्गुरुम्। उत्फुल्लपद्मपत्राक्षं नीलजीमुतसन्निभं यादवानां शिरोरत्नं कृष्णं वन्दे जगद्गुरुं। रुक्मिणीकेलिसंयुक्तं पीताम्बरसुशोभितम् अवाप्ततुलसीगन्धं कृष्णं वन्दे जगद्गुरुं। गोपिकानां कुचद्वन्द्वं कुङ्कुमाङ्कितवक्षसं श्रीनिकेतं महेश्वासं कृष्णं वन्दे जगद्गुरुं। श्रीवत्साङ्कं महोरस्कं वनमाला विराजितं शङ्खचक्रधरं देवं कृष्णं वन्दे जगद्गुरुं। कृष्णाष्टकमिदं पुण्यं प्रातरुद्राय यः पठेत् कोटिजन्महृतं पापं स्मरणेन विनश्यति। हरे कृष्ण. அருமையாக சொன்னீர்கள். நன்றி லக்ஷிதா. ஸ்ரீமத் பாகவதம் என்பது கண்ணனின் லீலைகளின் பெட்டகம். அந்த புனிதமான நூலிலிருந்து சில ஸ்லோகங்களை நமக்கு வழங்க வருகிறார் ஸ்ருதி. ஹரே கிருஷ்ணா. என் பெயர் ஸ்ருதி. நான் ஸ்ரீமத் பாகவதமிலிருந்து 2 ஸ்லோகம் சொல்ல போகிறேன். சத்யம் விதாதம் நிஜபிருத்யபாஷிதம் व्याप्तिं च भूतेषु अखिलेषु चात्मनः आदृश्यतात्यद्भुतरूपमुद्वहन् स्तम्भे सभायां न मृगां न मानुषम् ससत्वमेनं परितो विपश्यन् स्तम्भस्य मध्यात् अनुनिर्जिहानं नायं मृगो नापि नरो विचित्रम्. அழகா சொல்றியே, சொல்லு. அழகா கண்டினியூ பண்ணு. பாத்துக்கோ, பாத்து சொல்லு.
7.8.17 सत्यं विधातं निजभृत्यभाषितं व्याप्तिं च भूतेषु अखिलेषु चात्मनः आदृश्यताद्यद्भुतरूपमुद्वहन् स्तम्भे सभायां न मृगां न मानुषम् 7.8.18 ससत्वमेनं परितो विपश्यन् स्तम्भस्य मध्यात् अनुनिर्जिहानं नायं मृगो नापि नरो विचित्रम् अहो किमेतन् मृगेन्द्ररूपम्. हरे कृष्णा. थैंक यू. ஹரே கிருஷ்ணா. அருமையான உச்சரிப்பு. நன்றி ஸ்ருதி. கதை. நட்பு என்பதற்கு இலக்கணம் தேடினால் நமக்கு முதலில் நினைவுக்கு வருவது கிருஷ்ணரும் சுதாமரும் தான். அந்த உன்னதமான நட்பின் கதையை நம் கண்முன்னே கொண்டு வரவிருக்கிறார் அனிருத் ஸ்ரீராம். ஹரே கிருஷ்ணா. என் பெயர் அனிருத் ஸ்ரீராம். நான் 8ஆம் வகுப்பு படிக்கிறேன். இப்பொழுது நான் சுதாமா கிருஷ்ணர் கதையை பற்றி கூறப் போகிறேன். மாதாஜி, துர்கா மாதாஜி ஷேர் அந்த இது பண்றேன். share ஒரு பண்ணுங்க. நிமிஷம். ஒரு நிமிஷம். ஷேர் Share பண்றேன் மாதாஜி. ஒரு நிமிஷம். ஹரே கிருஷ்ணா. ஷேர் பண்ணிட்டேன் மாதாஜி. மாதாஜி ஆடியோ வர மாட்டேது. அனிருத், ஹரே கிருஷ்ணா. ஸ்கிரீன் விசிபிளா இருக்காமா? எஸ் மாதாஜி. சுதாமா கிருஷ்ணர் கதை. சுதாமா கிருஷ்ணர். ஒரு காலத்தில் கிருஷ்ணர் மற்றும் சுதாமா என்ற 2 நண்பர்கள் இருந்தனர். அவர்கள் இருவரும் சிறு வயதில் சந்தீபனி முனிவரின் ஆசிரமத்தில் சேர்ந்து கல்வி கற்றார்கள். அவர்கள் நட்பு சாதாரண நட்பு அல்ல, அது உண்மையான, சுத்தமான, எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத நட்பு. ஆசிரம வாழ்க்கை. ஆசிரமத்தில் அவர்கள் மிக எளிமையான வாழ்க்கை வாழ்ந்தார்கள். ஒரு நாள் ஆசிரமத்திற்கு மரம் எடுக்க அவர்கள் காடு சென்றார்கள். அப்போது மழை பெய்தது. சுதாமாவிடம் இருந்த சிறிது அவல் உணவை அவர் தனியாக சாப்பிட்டார். அதை கிருஷ்ணர் கவனித்தார். ஆனால் எதுவும் சொல்லவில்லை. அந்த சிறிய சம்பவமே பின்னர் பெரிய அர்த்தம் பெருகியது. சுதாமாவின் வாழ்க்கை. காலம் சென்றது. இருவரும் பிரிந்தார்கள். கிருஷ்ணர் துவாரகையின் மன்னராக ஆனார். ஆனால் சுதாமா மிகவும் ஏழையாக வாழ்ந்தார். சுதாமாவுக்கு திருமணம் ஆனது. அவரது மனைவி நல்ல மனம் கொண்டவர். ஆனால் அவர்கள் மிகவும் வறுமையில் இருந்தார். ஒரு நாள் அவருடைய மனைவி சொன்னாள், நீங்கள் உங்கள் நண்பர் கிருஷ்ணரை சந்திக்க வேண்டும், அவர் உங்களுக்கு உதவுவார். சுதாமாவின் பரிசு. சுதாமா நண்பரை பார்க்க செல்ல முடிவு செய்தார். ஆனால் கையில் எதுவும் இல்லை. மனைவி வீட்டில் இருந்த சிறிது அவல் எடுத்துக்கொண்டு ஒரு துணியில் கட்டி கொடுத்தாள். அதுதான் அவர் கொண்டு சென்ற ஒரே பரிசு. துவாரகையில் சந்திப்பு. சுதாமா துவாரகைக்கு வந்தார். அங்கே கிருஷ்ணர் மன்னராக இருந்தாலும் சுதாமாவை பார்த்ததும் மிகவும் மகிழ்ந்தார். கிருஷ்ணர் ஓடி வந்து சுதாமாவை கட்டிப்பிடித்தார். அவர் கால்களை கழுவி மரியாதை செய்தார். அதை பார்த்த அனைவரும் ஆச்சரியப்பட்டார்கள். ஒரு ராஜா ஒரு ஏழையை இப்படி பாராட்டுகிறார்களா என்று.
உண்மையான நட்பு. கிருஷ்ணர் கேட்டார், எனக்கு என்ன கொண்டு வந்தாய்? சுதாமா வெட்கப்பட்டார். ஆனால் கிருஷ்ணர் அவளை பார்த்ததும் மிகவும் மகிழ்ந்தார். அவர் அந்த அவளை மிகவும் மகிழ்ச்சியுடன் சாப்பிட்டார். சுதாமாவின் மனம். சுதாமா கிருஷ்ணரிடம் உதவி கேட்கவில்லை. அவர் நண்பரை பார்த்த மகிழ்ச்சியிலே திரும்பி சென்றார். அதிசயம். சுதாமா வீட்டிற்கு திரும்பும் போது அவர் குடிசை ஒரு அழகான அரண்மனையாக மாறியிருந்தது. அவரது மனைவி நல்ல ஆடைகளுடன் இருந்தார். எல்லா வறுமையும் மறைந்தது. இதையெல்லாம் கிருஷ்ணர் அமைதியாக செய்தார். கதையின் நெறி. இந்த கதையிலிருந்து நாம் கற்கும் முக்கியமான பாடங்கள். உண்மையான நட்பு எப்போதும் சுத்தமானது. அன்பு மற்றும் மனசாட்சி முக்கியம். கடவுள் உண்மையான பக்தியை எப்போதும் பாராட்டுவார். பரிசின் மதிப்பு அதன் அளவில் இல்லை, மனதில் உள்ளது. முடிவு. சுதாமா கிருஷ்ணர் நட்பு உலகில் மிக உயர்ந்த நட்புகளில் ஒன்று. இது நட்பு, பக்தி, அன்பு ஆகியவற்றின் சிறந்த எடுத்துக்காட்டு. நன்றி. ஹரே கிருஷ்ணா. ஒரு பிடி அவளுக்கு உலகத்தையே பரிசளிக்கும் தயால குணம் கொண்டவன் நம் கண்ணன் என்ற கருத்தை அருமையாக சொன்னீர்கள் அனிருத். நன்றி. நாடகம் அசூரவதம். அடுத்ததாக ஒரு சுவாரஸ்யமான நாடகம். அகாசூரன் எனும் அரக்கனை கிருஷ்ணர் வதம் செய்த லீலை. ஆனால் இதன் ஆழமான பொருள் என்னவென்றால், நம் மனதில் நாம் வெல்ல வேண்டிய தீய குணங்களே அந்த அரக்கர்கள். அனிருத், பிருத்வி, பிரகதி, கமலிஸ்ரீ, லக்ஷிதா, ஸ்ருதி கீர்த்தி, விஷ்ணு, அஸ்வதி, யாழினி மற்றும் காவியஸ்ரீ ஆகியோரின் அபாரமான நடிப்பில் அகாசுரவதம் அரங்கேறுகிறது. माताजी। மாதாஜியோட நெட்வொர்க் கொஞ்சம் இஷ்யூஸ் இருக்கு, அதனால நீங்க ஆரம்பிங்க, டிராமா ஆரம்பிங்க. ஓகே. ஹரே கிருஷ்ணா. என் பெயர் அஸ்வதி. நான் 9ஆம் வகுப்பு படிக்கிறேன். நான் இந்த நாடகத்தில் விளக்குனராக இருக்கிறேன். நாடக தலைப்பு. கிருஷ்ணர் நண்பர்களை காப்பாற்றுகிறார். அகாசுரன் லீலை மற்றும் உள்ளார்ந்த அசுரர்கள். நாடகத்தின் பாத்திரங்கள்: கிருஷ்ணர், பலராமர், கோபபாலன், கோபி, அகாசுரன். ஹரே கிருஷ்ணா. என் பெயர் அனிருத் ஸ்ரீராம். நான் 8ஆம் வகுப்பு படிக்கிறேன். இந்த நாடகத்தில் நான் கிருஷ்ணராக இருக்கிறேன். நன்றி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. என் பெயர் ஸ்ருதி கீர்த்தி. நான் இந்த நாடகத்தில் பலராமராக இருக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. விஷ்ணு. ஹரே கிருஷ்ணா. என் பெயர் விஷ்ணு. நான் 8ஆம் வகுப்பு படிக்கிறேன். நான் இந்த நாடகத்தில் கோபாலனாக வருகிறேன். ஹரே கிருஷ்ணா. என் பெயர் லக்ஷிதா. நான் 8ஆம் வகுப்பு படிக்கிறேன். நான் இந்த நாடகத்தில் கோபியாக நடிக்கவிருக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. என் பெயர் பிருத்வி. நான் 5ஆம் வகுப்பு படிக்கிறேன். நான் இந்த நாடகத்தில் அகாசுரனாக நடிக்கிறேன். காட்சி 1. ஹரே கிருஷ்ணா. இன்று பிருந்தாவனத்தில் ஒரு அற்புத நிலையை பார்க்க போகிறோம். கிருஷ்ணா தினமும் தன் நண்பர்களுடன் பசுக்களை மேய்த்து விளையாடுவார். ஹரே கிருஷ்ணா. லக்ஷிதா. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம ஹரே ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே
Hare Hare Krishna, Krishna, Hare Hare Krishna, Krishna, Krishna Krishna, Krishna Krishna, Hare Hare Hare, Hare, Hare Rama, Hare Hare Rama, Rama, Rama Rama Rama, Rama, Hare Hare Hare. Hare. இன்று என்ன விளையாட்டு? சொல் கிருஷ்ணா, இன்று என்ன விளையாட்டு? அனிருத் மியூட்ல இருக்கீங்க. அனிருத் மியூட்ல இருக்கீங்க. ஃபர்ஸ்ட்ல இருந்து. ஹரே கிருஷ்ணா. முதலில் பசுக்களை மேய்ப்போம், பிறகு விளையாடலாம். யமுனை அருகே போய் உணவும் சாப்பிடலாம். காட்சி 2. காட்டில் விளையாட்டு. குழந்தைகள் பறவைகளைப் போல பாடினார்கள், குரங்குகளைப் போல தாவினார்கள். நான் குரங்கு மாதிரி தாவுவேன், இங்க தாவுவேன், அங்க தாவுவேன். நான் மயில் மாதிரி ஆடுவேன், இப்படி ஆடுவேன், அப்படி ஆடுவேன். நானும் மயில் மாதிரி ஆடுவேன், அழகாக ஆடுவேன். நான் புல்லாங்குழல் வாசிப்பேன், மிகவும் அழகாக வாசிப்பேன். எல்லோரும் ஆனந்தமாக இருந்தார்கள். காட்சி 3. அகாசுரன் வருகை. அந்த நேரத்தில் கம்சன் அனுப்பிய அகாசுரன் வந்தான். நான் பெரிய அரக்கன் அகாசுரன். பிருத்வி வெயிட் பண்ணு. பிரகதி மூவ் பண்ணிக்குமா? பிருத்வி நீ மிடில்ல வந்து உட்கார்ந்து ஃபோக்கஸ் பண்ணி பண்ணணும். ஹரே கிருஷ்ணா. நான் பெரிய அரக்கன் அகாசுரன். நான் பெரிய பாம்பாகி எல்லாரையும் விழுங்குவேன். அவன் மலையளவு பாம்பாகி வாயை குகை போல திறந்தான். பெரிய குகை. எவ்வளவு பெரிய குகை! இது சாதாரணம் அல்ல. உள்ளே போய் பார்ப்போமா? வாருங்கள், உள்ளே போய் பார்க்கலாம். காட்சி 4. மாதாஜி ஒரே நிமிஷம். ஓகே. காட்சி 4. ஆபத்து. நண்பர்கள் பாம்பின் வாய்க்குள் சென்றார்கள். கிருஷ்ணா காப்பாற்று, கிருஷ்ணா காப்பாற்று, கிருஷ்ணா காப்பாற்று, கிருஷ்ணா காப்பாற்று, கிருஷ்ணா காப்பாற்று. கிருஷ்ணா காப்பாற்று. இனி யாரும் தப்ப முடியாது. எல்லோரும் வாருங்கள், உங்களை விழுங்கி விடுகிறேன். என் பக்தர்களை யாரும் தொட முடியாது. இதோ நான் வருகிறேன். காட்சி 5. அகாசுரன் வதம். கிருஷ்ணர் தன் உடலை விரிவாக்கினார். மூச்சு கிருஷ்ணா, மூச்சு. கிருஷ்ணா நீ பரமன். நாங்கள் காப்பாற்றப்பட்டோம். நாங்கள் காப்பாற்றப்பட்டோம். கிருஷ்ணர் எப்போதும் பக்தர்களை காப்பார். நாம் கிருஷ்ணனை நினைத்தால் பயம் இல்லை. ஆம், நாம் கிருஷ்ணரை நினைத்தால் பயமே இல்லை. ஹரிநாமம் நம்மை காப்பாற்றும். அனைவரும் ஜெபிப்போம். காட்சி 8. கீர்த்தனம் மற்றும் முடிவு. எல்லாரும் சேர்ந்து ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா ஹரே ஹரே ஹரே, கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம, ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம, ராம ராம ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம, ராம ராம ஹரே ஹரே. கிருஷ்ணர் பக்தர்களின் நித்திய நண்பர். வெளி அசுரர்களையும் உள்ள அசுரர்களையும் கிருஷ்ணர் எப்பொழுதும் அழிப்பார். ஹரே கிருஷ்ணா. நன்றி.
அனைவரும். அனைவருக்கும் நன்றி. இப்போ நெக்ஸ்ட் ஹரே கிருஷ்ணா. அபாரமான நடிப்பு. பிருத்வி டிமாண்ட்ஸ் பத்தினது இன்ட்ரோடக்ஷன். மாதாஜி, கிருஷ்ணர் அரக்கர்களை வென்றது வெறும் வெளிப்புற லீலை மட்டுமல்ல. ஒவ்வொரு அரக்கனும் நம் உள்ளிருக்கும் ஒரு குறையை குறிக்கின்றான். அந்த அரக்கர்களிடம் இருந்து நாம் பக்தியில் தவிர்க்க வேண்டியவற்றை கற்றுக்கொள்கிறோம். ஹரே கிருஷ்ணா. யாழினி. ஹரே கிருஷ்ணா, என் பெயர் யாழினி. நான் 10ஆம் வகுப்பு படிக்கிறேன். நான் பூத்தானா பற்றி பேச வந்துள்ளேன். இப்போது பூத்தானா விஷயத்தில் நாம் என்ன கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை பார்ப்போம். பூத்தானா தாய் வடிவில் வந்த அரக்கி. பூத்தானாவிடம் இருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது பொய்யான குருக்களை பின்பற்றக்கூடாது. உண்மையான குரு மற்றும் சாஸ்திரத்தை பின்பற்ற வேண்டும். புலனின்பமும் முக்தி ஆசையும் பக்தியை விளக்கலாம். நாம் தூய பக்தியை நாட வேண்டும். நம்முடைய மனம் தவறாக வழிகாட்டினாலும் அதை நம்பக்கூடாது. கிருஷ்ண நினைவு மனதை சுத்தப்படுத்தும். வெளியே நல்லது போல தோன்றும் எல்லாம் உண்மையில் நல்லதல்ல. ஆன்மீகத்தில் கவனமாக இருக்க வேண்டும். கிருஷ்ணர் பாதுகாவலர். நாம் அவரிடம் சரணாகதி எடுத்தால் அவர் காப்பார். கிருஷ்ணரை எல்லாரும் சரணடைவோம். ஹரே கிருஷ்ணா. நன்றி. சகடாசுரன். இப்போது சகடாசுரன் நமக்கு என்ன பாடம் கற்பிக்கிறார் என்பதை பார்ப்போம். சகடாசுரன் வண்டி வடிவில் வந்த அரக்கன். சகடாசுரன் கெட்ட பழக்கங்கள், சோம்பல், மந்தம், அகங்காரம் ஆகியவற்றை குறிக்கிறான். மேலும் மத கொள்கைகளின் உண்மையான நோக்கத்தை புரியாமல் இருப்பதையும் காட்டுகிறான். கிருஷ்ணர் அதை உணர்ந்து அகற்றியது போல் இந்த குறைகளையும் அகற்றுகிறார். நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது கெட்ட பழக்கங்களை விட வேண்டும், சோம்பலை வெல்ல வேண்டும், அகங்காரத்தை துறக்க வேண்டும், பக்தியின் உண்மையான நோக்கத்தை புரிந்து கொள்ள வேண்டும். கிருஷ்ணரை சரணடைய வேண்டும். ஹரே கிருஷ்ணா. நன்றி. ஹரே கிருஷ்ணா. என் பெயர் காவ்யாஸ்ரீ. நான் 7ஆம் வகுப்பு படிக்கிறேன். நான் கீரனூரில் உள்ளேன். நான் பத்தாசுரனை பற்றி கூற வந்துள்ளேன். பத்தாசுரன் கஞ்சி வடிவில் வந்த அரக்கன். இப்போது பத்தாசுரன் நமக்கு தரும் போதனையை பார்ப்போம். பத்தாசுரன் குழந்தைத்தனமான மனநிலை, பேராசை, புலனிந்த ஆசை ஆகியவற்றை குறிக்கிறார். இதை ஜட வாழ்க்கையில் பற்றே அதிகரிக்க செய்கிறது. கிருஷ்ணர் இந்த குறைகளை அகற்றி பக்தரை பாதுகாக்கிறார். நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது பேராசையை விட வேண்டும், புலனின்ப ஆசையை கட்டுப்படுத்த வேண்டும், குறும்பு மற்றும் தவறான பழக்க வழக்கங்களை தவிர்க்க வேண்டும், ஜடப்பற்றை விட்டு பக்தி நிலையாக இருக்க வேண்டும், கிருஷ்ணரை சரணடைய வேண்டும். ஹரே கிருஷ்ணா. அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது நான் திருநாவர்த்தன் பற்றி கூற போகிறேன். இப்போது திருநாவர்த்தனிடம் இருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது என்ன என்பதை பார்ப்போம். திருநாவர்த்தன் சூறாவளி வடிவில் வந்த அரக்கன். திருநாவர்த்தன் பொய்யான பெருமை, உள்ளர்ந்த தர்க்கம், தவறான தத்துவங்கள் ஆகியவற்றை குறிக்கிறான். பயனற்ற வாதங்கள் மற்றும் அகங்காரம் தூய பக்தியில் இருந்து விலக்கலாம். கிருஷ்ணா இந்த தடைகளை அகற்றி பக்தர்களை காப்பார். நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது பொய்யான பெருமையை விட வேண்டும், வீண் வாதங்களை தவிர்க்க வேண்டும், உள்ளர்ந்த தர்க்கத்தை நம்பாமல் இருக்க வேண்டும், தூய பக்தி மார்க்கத்தில் நிலையாக இருக்க வேண்டும், தாழ்மையுடன் கிருஷ்ணரை சரணடைய வேண்டும். நன்றி.
ஹரே கிருஷ்ணா. பகாசுரன். இப்போது பகாசுரனிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடத்தை பார்ப்போம். பகாசுரன் கொக்கு வடிவில் வந்த அரக்கன். பகாசுரன் பொய்யான மதாச்சாரம், வஞ்சகம், இரட்டை முகம், பாசாங்குத்தனம் ஆகியவற்றை குறிக்கிறான். வெளியே நல்லவராக தோன்றியும் உள்ளே ஏமாற்றும் மனப்பான்மையை காட்டுகிறான். கிருஷ்ணா இந்த குறைகளை அகற்றி பக்தரை காப்பார். நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது: பாசாங்குத்தனத்தை விட வேண்டும், வஞ்சத்தை தவிர்க்க வேண்டும், நேர்மையுடன் வாழ வேண்டும், உண்மையான பக்தியை பின்பற்ற வேண்டும், கிருஷ்ணரை சரணடைய வேண்டும். நன்றி. ஹரே கிருஷ்ணா. அகாசுரன் பாம்பு வடிவில் வந்த அரக்கன். இப்போது அகாசுரன் நமக்கு எதை தவிர்க்க சொல்கிறான் என்பதை பார்ப்போம். அகாசுரன் கொடூரம், பொறாமை, பிறருக்கு துன்பம் கொடுக்கும் மனப்பான்மை ஆகியவற்றை குறிக்கிறான். மற்றவர்களுக்கு உதவ விருப்பமில்லாத மனதையும் காட்டுகிறான். கிருஷ்ணா இந்த குறைகளை அகற்றி பக்தரை காப்பார். நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது: கொடூரத்தை விட வேண்டும், பொறாமையை தவிர்க்க வேண்டும், பிறருக்கு துன்பம் கொடுக்க கூடாது, மற்றவர்களுக்கு உதவி செய்து கிருஷ்ண உணர்வை பகிர வேண்டும், கிருஷ்ணரை சரணடைய வேண்டும். ஹரே கிருஷ்ணா. நன்றி. அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் ஹரே கிருஷ்ணா. நான் இப்போது தேனுகாசுரன் பற்றி பேச போகிறேன். இப்போது தேனுகாசுரன் நமக்கு தரும் ஆன்மீக படத்தை பார்ப்போம். தேனுகாசுரன் கழுதை வடிவில் வந்த அரக்கன். தேனுகாசுரன் ஆத்ம ஞான அறியாமை, ஜட புத்தி, கழுதை போன்ற முட்டாள்தனம் ஆகியவற்றை குறிக்கிறான். இது ஆன்மீக உண்மையை புரியாமல் தடுக்கிறது. கிருஷ்ணா இந்த குறைகளை அகற்றி பக்தரை காப்பார். நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது: அறியாமையை விட வேண்டும், ஜட புத்தியை தாண்டி ஆத்ம ஞானம் பெற வேண்டும், முட்டாள்தனத்தை தவிர்க்க வேண்டும், ஆன்மீக அறிவில் முன்னேற வேண்டும், கிருஷ்ணரை சரணடைய வேண்டும். ஹரே கிருஷ்ணா. அஸ்வினி, ஹரே கிருஷ்ணா. கண்டினியூ பண்ணுங்க. அபாரமாக சொன்னீர்கள். நாமும் கிருஷ்ண ஜபம் மூலம் நம்முள் இருக்கும் அரக்கர்களை அறுத்தறிவோம். நன்றி நண்பர்களே. இன்றைய நிகழ்வின் நிறைவாக அனைவரும் இணைந்து பகவானின் நாமத்தை பாடுவோம். ஹரிஹராய நம கிருஷ்ணா, யாதவாய நம என்ற பஜனை பாடலை வழங்க வருகிறார் விஷ்ணு. ஹரே கிருஷ்ணா. ஹரிஹராய நாம கிருஷ்ண யாதவாய நமஹ, ஹரிஹராய நாம கிருஷ்ண யாதவாய நமஹ, யாதவாய மாதவாய கேசவாய நமஹ, யாதவாய மாதவாய கேசவாய நமஹ, கோபால கோவிந்த ராம ஸ்ரீ மதுசூதனா, கோபால கோவிந்த ராம ஸ்ரீ மதுசூதனா, கிரிதரி கோபிநாத மாத மோகனா, गिरिधारी गोपीनाथ माधव मोहना, श्री चैतन्य नित्यानंद श्री अद्वैत सीता, श्री चैतन्य नित्यानंद श्री अद्वैत सीता, हरे गुरु वैष्णवा भगवत गीता, हरे गुरु वैष्णवा भगवत गीता, श्री रूप सनातन भट्ट रघुनाथ, श्री रूप सनातन भट्ट रघुनाथ, श्री जीव गोपाल भट्ट दास रघुनाथ, श्री जीव गोपाल भट्ट दास रघुनाथ, हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्णा हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा. நன்றி. ஹரே கிருஷ்ணா. ஆஹா, காதனுள் அமிழ்தமே பாய்ந்தது. நன்றி விஷ்ணு. இந்த 1 மணி நேரம் நாம் அனைவரும் பிருந்தாவனத்திலேயே வாழ்ந்தது போன்று ஒரு உணர்வு ஏற்பட்டது. பங்கேற்ற அனைத்து நண்பர்களுக்கும், வாய்ப்பளித்த கோவில் நிர்வாகத்திற்கும் மிக்க நன்றி. நாம் அனைவரும் சேர்ந்து கிருஷ்ண நாமத்தை ஜபிப்போமா?
Hare Krishna, Hare Krishna, Krishna, Krishna Krishna, Krishna, Hare Hare Hare, Hare, Hare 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 Rama, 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 Hare Hare Rama, Rama, Rama Rama Rama, Rama, Hare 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 Hare, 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 Hare Krishna, Krishna, Hare Hare Krishna, Krishna, Krishna Krishna, Krishna, Hare Hare Hare, Hare, Hare Rama, Hare Rama, Rama, Hare Rama Rama, Hare Hare Hare, Hare Krishna, Hare Rama, Hare Krishna, Krishna, Krishna Krishna, Krishna, Hare Hare Hare, Hare, Hare Rama, Hare Rama, Rama, Hare Hare. ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் ரொம்ப அழகா வந்து சொன்னீங்க. ரொம்ப அழகா இருந்தது. இதே மாதிரி வந்து கண்டினியூ பண்ணணும். மாசம் மாசம் என் வைக்கலாம்னு இருக்கு. மாசம் எப்போ நீங்க உங்க மாதாஜிட்ட வந்து சொல்லுங்க. எப்ப எந்த சாட்டர்டே உங்களுக்கு ஹாலிடே அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா அந்த சாட்டர்டே வந்து குழந்தைகள்லாம் வந்து பங்கேற்கலாம். இப்ப வந்து மே மாசம் இருக்கிறதுனால உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து லீவ் இருக்கும். அப்புறம் வந்து ஜூன் மாசத்துக்கு அப்புறம் உங்களுக்கு ஸ்கூல் திறந்துரும் இல்லையா? அப்போ நடந்துட்டு இருக்கு. எவ்ரி சாட்டர்டே வந்து நடக்குது ஃபார் எல்டர்ஸ், அதாவது அடல்ட் டிவோட்டீஸ்க்கு வந்து நடந்துட்டு இருக்கு. நீங்க வந்து எந்த சாட்டர்டே உங்களுக்கு லீவு அப்படின்னு உங்க மாதாஜின்னு சொன்னீங்க அப்படின்னா அந்த சாட்டர்டே வந்து நீங்க மாசத்துல ஒரு சாட்டர்டே நீங்க வந்து கொடுக்கலாம். ஏன்னா ரொம்ப அழகா வந்து சொல்றீங்க. இது நீங்க எங்களுக்கு வந்து நீங்க வந்து கண்டினியூ பண்ணீங்க அப்படின்னா பகவானுடைய அருள் வந்து உங்களுக்கு வந்து பூரணமா வந்து கிடைக்கும். உங்களுக்கு மாத்திரம் இல்ல, நீங்க படிக்கக்கூடிய அடட் பெனிஃபிட் என்ன வரும் அப்படின்னா, பகவான் நம்ம ஹரே கிருஷ்ணா சொல்லிட்டே இருக்க, வேற என்ன பெனிஃபிட் எனக்கு அப்படின்னா உங்களுக்கே தெரியாது. படிப்புல வந்து நீங்க வந்து எக்ஸல் ஆயிட்டே இருப்பீங்க. திடீர்னு ரொம்ப நல்லா பண்றாளே லக்ஷிதா அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. ரொம்ப விஷ்ணு வந்து இவ்வளவு பிரமாதமா படிச்சுட்டு இருக்கானே, எப்படி இது நடக்குது அப்படின்னு அப்போ உங்களுக்கு வந்து தெரியும். அஸ்வதி வந்து எப்படி இது பண்றா, சாஸ்வினி எப்படி இப்படி எல்லாம் ரொம்ப அழகா வந்து பேசுறா அப்படின்லாம், இதெல்லாம் ஆடட் பெனிஃபிட். பகவானுடைய ஸ்லோகங்கள் வந்து சொல்ல, பகவானுடைய நாமம் சொல்ல சொல்ல என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு எல்லாருமே வந்து பியூரிஃபை ஆகும் அப்படின்னு. கண்டினியூ பண்ணணும், இதை அப்படியே கண்டினியூ பண்ணணும். பண்ணுவீங்களா? ஹரே கிருஷ்ணா. Yes, Mataji. தினம் ஒரு நாள், ஆமா, ஒரு நாள் தினம் வந்து 1 மணி நேரம் வந்து பகவானுக்காக நீங்க ஒதுக்கணும். படிப்பு வந்து தானும் ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். அதுக்காக தனியா முயற்சி போடணும்ன்ற அவசியமே வந்து கிடையாது. மாதாஜி, ஒரு ஆஹ் ஒரு நிமிஷம். இந்த கிட்ஸுடைய ப்ரோக்ராம் வந்து ரொம்ப அருமையா இருக்கு. பார்க்கும்போது அவங்களுடைய கான்பிடன்ஸ் லெவல் எவ்வளவு ஆமா ஜாஸ்தியா இருக்கு தெரியுமா? ஆமா ரொம்ப ஆமா அருமையா ஒவ்வொருத்தரும் அவ்வளவு அழகா பண்ணாங்க. இது ஆமா. இவ்வளவு இத அரேஞ்ச் பண்ணி கொடுத்த உங்களுக்கு ரொம்ப தேங்க்ஸ். எனக்கு இல்ல, எனக்கு துர்கா தான். அவங்க துர்காவா ரொம்ப அழகா பண்றாங்க. அவங்கள நீ சொன்னாப்புல எவ்ரி மந்த் அவங்க 3 வீக்ஸ் நம்மனா 1 வாரம் அவங்க செய்யற மாதிரி பண்ண இந்த இந்த குழந்தைகளோட ஃபேஸ பார்க்கும் போதே நமக்கே ஒரு ஆமா. இன்ஸ்பிரேஷன் இருக்கிற மாதிரி இருக்கு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இன்னொன்னு கவனிச்சீங்க அப்படின்னா யாரு பின்னாடி வந்து பேரண்ட்ஸ் இல்ல. எந்த பேரண்ட் வந்து அப்படி சொல்லி அப்படின்ட்டு வந்து சொல்லக்கூடிய யாருமே இல்ல. ரொம்ப அழகா இண்டிபெண்டா இருக்காங்க அப்படின்னு ரொம்ப நல்லா வந்து சொல்லிருக்கீங்க. ஸ்ருதி கீர்த்தி, உன்னோட தம்பி வந்து எட்டி பார்த்துட்டு இருக்கான். அவன் தம்பி பேர் என்ன? மாதாஜி, இது என் கசின் தம்பி மாதாஜி. கசின். ஓகே, கசின் தம்பி தான், பரவாயில்லக்கா. பேர் என்ன அவனுக்கு பேரு? கசின் தம்பி பேரு நிதேஷ் மாதாஜி. தேஷா? ஓகே ஓகே. தேஷ், நீ பாடுவியா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி ரொம்ப நல்லா இருந்தது மாதாஜி. ஆமா, மந்த்லி ஒரு 2 தடவை அவங்களுக்கு வைக்கலாம் மாதாஜி, சில்ட்ரனுக்கு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வெரி இம்ப்ரெசிவ். ரொம்ப நல்லா வந்து பண்றாங்க. உங்க பேரண்ட்ஸ்க்கு தான் நீங்க வந்து தேங்க் பண்ணணும். உங்க பேரண்ட்ஸ்க்கு நீங்க தேங்க் பண்ணணும். உங்களை வந்து இந்த மாதிரி ஒரு சத்சங்கத்துல வந்து விடுறாங்க அப்படின்னும் போது உங்க பேரண்ட்ஸ்க்கு நீங்க வந்து தேங்க் பண்ணுங்க. கடைசி வரைக்கும் அதை எடுத்துட்டு போகணும். எந்த காலத்திலயும் நீங்க வந்து பிரேக் பண்ணக்கூடாது. நான் 10th வந்துட்டேன். இப்போ வந்து சாஸ்வினி பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப அழகா வந்து சொல்றா. 10th வந்து போயிருக்கான்னு நினைக்கிறேன். இப்போ அப்போ வந்து ரொம்ப நல்லா வந்து பண்றா. 11th 12th வந்தா கூட நீங்க வந்து இதை விடக்கூடாது. காலேஜ் வந்தா கூட இதை விடக்கூடாது. நீங்க வந்து
ஐஸ்கான் கோயில் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து தெரியும் எவ்வளவு குட்டி குட்டி பசங்க வந்து நிறைய வந்து பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க எப்படி பண்றீங்களோ அதே மாதிரி அவங்களும் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களாவது சத் சங்கத்துல இருந்துட்டு இருக்காங்க. நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா கிளாஸஸ் அட்டன் பண்ணுங்க. பட் இருந்தாலும் ரொம்ப அழகா வந்து பண்றீங்க. நீங்க வந்து உங்களோட பேரண்ட்ஸ்க்கு தேங்க் பண்ணணும். அப்புறம் வந்து பகவானுக்கு வந்து தேங்க் பண்ணணும். அவர்னால தான் உங்களால வந்து இவ்வளவு தூரம் பர்ஃபார்ம் பண்ண முடியாது. எப்பவுமே வந்து பகவானுக்கு வந்து நம்ம நன்றி நன்றி நன்றின்னு சொல்லிட்டே இருக்கணும். காலையில எழுந்த உடனே அவருக்கு தான் வந்து நன்றி சொல்லணும். எல்லாமே நம்மளுக்கு வந்து தராரு இல்லையா? அதனால அவருக்கு வந்து நன்றி வந்து. இப்ப சாஸ்வினி நீங்க வந்து சாஸ்வினி நீங்க வந்து இது சொல்லிட்டு முடிச்சுங்க. வாஞ்சா கல்பதருபிஷ சொல்லிட்டு முடிச்சுங்க. ஓகே, ரொம்ப அழகா சொன்னீங்க. அடுத்த வாரம் நம்ம வந்து வேற ஒரு புது இதெல்லாம் வந்து நம்ம வந்து பார்க்கலாம் ராமாவோட. ஓகே, ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சாஸ்வினி நீங்க வந்து वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धोभयेव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. ஹரே கிருஷ்ணா. ஹரே எல்லா கிருஷ்ணா. குட்டி பசங்களுக்கும் ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எல்லா குட்டி பசங்களுக்கும் ஹரே கிருஷ்ணா. माताजी. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா எல்லாரும் சூப்பரா பண்ணதா எங்க ஹரே டீச்சர்ஸ் கிருஷ்ணா எல்லாம் மாதாஜி. சொல்லிட்டு இருக்காங்க. ஹரே கிருஷ்ணா. வெரி நைஸ். சோ